இருக்கா? ஆமா இருக்கு. உட்கார்ந்திருக்கும் போது உங்களுக்கு பேக் பெயின் இருக்கா? ஆமா அதுவும் இருக்கு. நடக்கும் போது உங்களுக்கு பேக் பெயின் இருக்கா? ஆமாங்க இருக்குங்க. படுத்திருக்கும் போது கூட உங்களுக்கு பேக் பெயின் இருக்கா? ஆமாப்பா இருக்கு. வெறுப்பேத்தாத, ஓடி போயிரு. உங்களுக்கு கண்டினியூவா பேக் பெயின் இருந்துச்சு அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் எல்லாம் மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க. பேக் பெயின் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. ரொம்ப நேரம் ஒரே இடத்துல நின்று வேலை பார்க்கறது, பைக் ரொம்ப தூரம் ஓட்டினா, அப்புறம் பைக்ல தப்பான பொசிஷன்ல உட்காந்து ஓட்டினா கூட பேக் பெயின் வர்றதுக்கான சான்ஸ் அதிகம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு எதனால பேக் பெயின் வந்துச்சோ அந்த காரணத்தை முதல்ல குறைச்சிருங்க. ஸோ இந்த வீடியோவை பேக் பெயின் இருக்கிற உங்க வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு காட்ட மறந்துடாதீங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளை ஃபாலோ பண்ணவும் மறக்காதீங்க. நன்றி.